அனைவருக்கும் வணக்கம். சற்றம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. குறிப்பாக புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக மீண்டும் மீனவர்களுக்கு எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்பு தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக மாண்டஸ் புயல் காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. ஆனால் தற்போது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. அதாவது இலங்கை பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இன்று காலை குமரிக்கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் வலுவிழக்க வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் இன்று முதல் வரும் டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் அநேக இடங்கள் இடியுடன் கனமழையும் ஒரு சில மாவட்டங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டாங்க. டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் கட்டாயம் 5க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டாங்க. நாளை நாட்கள் பார்க்கும்போது குறிப்பாக கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, திருப்பூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர் மட்டுமே இல்லாமல் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதியில் கட்டாயம் கனமழை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டாங்க. தலைநகர் சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான மிதமான மழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 35 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டாங்க. நாளை நாட்கள் முதல் அதாவது வரும் 29ஆம் தேதி வரைக்கும் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டாங்க. இதன்படி பார்க்கும்போது டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் கட்டாயம் கனமழை நீடிக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டாங்க. நன்றி, வணக்கம்.